வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த வீல்லையே வந்து அந்த கவர் பேரிங்கோட கவரை வந்து இந்த மாதிரி உக்காந்திக்கும், அது வராது. ஸோ ரொம்ப நாள் வந்து பேரிங் போய் ஓட்டியிருப்பாங்க, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டில் அந்த சைடு இது வந்து இதுலேயே உக்காந்திக்கும். ஸோ அந்த சென்ட்ரு இது பார்த்தீங்கன்னா அந்த இதில் உட்காந்து காமிக்க பாருங்கள். அந்த சென்ட்ரு இது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து இந்த சென்ட்ரல் லாடில் உக்காந்திக்கும், சைடு வந்து அவுட்ரு வந்து இந்த கப்புக்குள்ளே உக்காந்திக்கும். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். நம்ம ஒட்டுக்காக இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம எடுத்து நம்ம பேரிங் மாற்றிடலாம். ஸோ இந்த மாதிரி டைப்புக்கு வந்து எப்படி மாற்றலான்னு பார்க்கலாம். ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நான் 2 ஹோல்ஸ் போட்டிருக்கிறேன். ட்ரில்லிங் மிஷின் வச்சு சைடில் வந்து 2 ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ அது எப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் மிஷினில் இந்த மாதிரி ஆப்போசிட் எந்த பக்கம் போட்டாலும் சரி, ஆப்போசிட்டு கரெக்டாக அந்த பேரிங் நேர் 2 ஹோல்ஸ் நான் போட்டுக்கிட்டேன். இந்த சைடு அந்த சைடு. ஸோ அதுக்கப்புறமா ஒரு வந்து ஸ்டீல் ஆணி இந்த மாதிரி வச்சு கரெக்டாக இந்த பக்கம் ஒரு தட்டு அந்த பக்கம் ஒரு தட்டு தட்டினீங்கன்னா, மெதுவதுமாக தட்டினீங்க அப்படின்னா பேரிங்கை வந்து அந்த பேரிங்கோட அவுட்ரு வந்து உங்களுக்கு வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். இப்போ நான் தட்டுறேன் பாருங்கள். கீழே வந்து கரெக்டாக மட்டமாக வச்சுக்காங்க. முன்ன பண்ண இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அடி வந்து கரெக்டாக உரைக்காது, அதனால் வெளியே வராது, உங்களுக்கு பாடி தான் உடைய ஆரம்பிக்கும். ஸோ கரெக்டாக மட்டமாக வச்சுக்கிட்டு தட்டினீங்க அப்படின்னா அவுட்ரு பிரேம் வந்து கீழ் மட்டத்தில் கரெக்டாக உட்காரும். அப்போ நான் தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக வந்து அந்த பேரிங்கில் படுற மாதிரி 2 பக்கம், இந்த பக்கம் ஒரு 2 தட்டு தட்டினீங்கன்னா அந்த பக்கம் ஒரு 2 தட்டு மாற்றி தட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கீழே வரும். ஒரே பக்கம் தட்டினா கீழே இறங்காது. ஸோ ஈவனாக தட்டுங்க. இந்த பக்கம் ஒரு தட்டு அந்த பக்கம் ஒரு தட்டு, அந்த மாதிரி தட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈவனாக வெளியே வரும். வெளியே வந்து கரெக்டாக அந்த பாடியில் முட்டும் போது கரெக்டாக இந்த இடத்துலேருந்து எடுத்து மண்ணில் வச்சுக்காங்க. நம்ம இப்போ வந்து சிமெண்ட் தரையில் வச்சுருக்கிறோம் காரையில். இப்போ பார்த்தீங்கன்னா எஜ்ஜில் வந்து நின்றுக்குச்சு. மேலே இருந்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்கி எஜ்ஜில் வந்து நின்றுச்சு. இந்த மாதிரி இனிமேல் இந்த மட்டத்தில் வச்சு தட்டினீங்கன்னா உங்களுக்கு வராது. ஸோ மண் பகுதியில் வச்சு தட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மண்ணில் இறங்கி வெளியே வந்துடும். ஸோ வந்து இடத்த நம்ம மாற்றிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நான் மண்ணில் கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து கரெக்டாக மட்டமான இடத்துல வச்சு தட்டினீங்க அப்படின்னா அந்த ரிங்கு வந்து உங்களுக்கு மண்ணில் வெளியே வர ஆரம்பிச்சிடும், இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ 2 பக்கம் இந்த மாதிரி கரெக்டாக அந்த இதில் வர மாதிரி பேரிங்கு அவுட்டரில் ஆணி படுற மாதிரி கரெக்டாக வச்சு தட்டுங்க. பார்த்தீங்கன்னா சைடில் உள்ளே வந்துருச்சு ஆணி. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா வெளியே வராது. ஸோ கட்டிங் பிளேயர் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி கட்டிங் பிளேயராக வச்சு பிடுங்கினா வந்துடும். வந்துட்டு மறுபடியும் கரெக்டாக நேராக அந்த இதில் வந்து உட்கார மாதிரி நேர் பண்ணி லைட்டாக தட்டினீங்க அப்படின்னா 2 பக்கம் ஈவனாக தட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளியே வர ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா அவுட்ரு ரிங்கு நம்மளுக்கு கொஞ்சம் வெளியே வந்துடுச்சு. ஸோ மறுபடியும் அதே மாதிரி தட்ட ஆரம்பிக்கலாம். கடைசியாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஹோல்ஸுக்கு வந்து கடைசியாக வந்து நீங்கள் எம்சில் இல்லைன்னா அந்த மாதிரி குளூகன்னு வச்சு நல்லா அடைச்சிருங்க. ஏன்னா தண்ணி உள்ளே போகாத மாதிரி அடிச்சு விட்ருங்க. குளூகன்னை விட எம்சில் வைக்கிறது பெட்ரு. ஏன்னா எம்சில் நல்லா உள்ளே அந்த கேப்பில் வச்சுட்டிங்க அப்படின்னா உள்ளே வந்து தண்ணி போகாது. இல்லை குளூகனை வைக்கிற மாதிரி இருந்தாலும் உள்ளே நல்லா உள்ளே இறங்குற மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி போகாது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருச்சு. நான் லைட்டாக கட்டிங் பிளேயர் வச்சு இந்த மாதிரி சுற்றியும் அப்படி லைட்டாக இழுத்திங்க அப்படின்னா உங்களுக்கு வெளியே வந்துடும். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே எடுத்தாச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம பேரிங் அடிச்சுட்டு எப்பயும் போல் பேரிங் அடிச்சுட்டு நம்ம அந்த இதில் அந்த லாடில் இருக்கிறத வந்து நம்ம கட்டிங் மிஷின் போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் அவுட்டரில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இன்னரில் இருந்தால் தான் இந்த மாதிரி நம்ம ஏதாவது அரேஞ்ச் பண்ண வேண்டியது வரும். ஓகே, இது நம்ம எடுத்தாச்சு. ஸோ இதில் நம்ம எப்பயும் போல் பேரிங் அடித்து நம்ம உட்கார வச்சு கிரைண்டரில் ஃபிட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி உள்ளே மாட்டுச்சுன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஹோல்ஸை மட்டும் குளூகனோ அல்லது எம்சியில் வச்சு நல்லா பேக் பண்ணிக்காங்க. சிலிக்கான் இருந்தால் கூட வச்சு நல்லா பேக் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா அவுட்டரில் தான் உட்காரும்.
ஒரு சில டைப் பார்த்தீங்கன்னா உள் டைப்பில் உட்காரும், அதில் வந்து நீங்கள் அந்த இது உங்களுக்கு மறைச்சிடும் ஹோல்ஸு. இதை வந்து ஹோல்ஸ் தெரியும், அதனால் வந்து உள்ளே வந்து தண்ணி போகாத மாதிரி நம்ம சேஃப்டி பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகே, பார்த்தோம்னா நம்ம அந்த கவரில் பேரிங் அடித்து நம்ம உட்கார வச்சாச்சு. ஸோ அவ்வளோதான், பார்த்தீங்கன்னா ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கவரில் வந்து மாட்டுச்சு அப்படின்னா பேரிங் இந்த மாதிரி நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். சில பேர் இதை வந்து போயிடுச்சு அந்த மாதிரி உக்காந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டு புதுசு வாங்கி பேரிங் அடிப்பாங்க. அந்த மாதிரி அடிக்க தேவையில்ல, அந்த மாதிரி ஈஸியாக நம்ம எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு புத்தமதி தகவலோட சந்திக்கலாம்.